அப்படி கிளம்பி போ. உனக்கு என்னன்னு இருக்கோ அது உனக்கு கிடைக்கும். எனக்கு என்னன்னு இருக்கோ அது எனக்கு கிடைக்கும். ஐய், இவ்வளவு தூரம் தத்துவத்தை தெருக்கி விட்டுட்டு இருக்க. நீ கொத்துறதுலே குழியா இருக்கிற. என்ன பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு? நாய் மாதிரிதான் தெரியுற. இந்த லொல்லெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. என்ன மீறி ஒன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. அதையும் பாப்போம். பாப்போம், பாத்துருவோம் எவ்வளவு நேரம் நீ இப்படியே இருக்கன்னு. முட்டை போடுறதுக்கு போய் தானே ஆகணும். ஏய், இதுக்கு மேல வந்தா நீ முக்கிட்டு போடுற முட்டைய அமுக்கிட்டு போயிடுவோம் பாத்துக்க.